கைஸ் நாங்கள் இன்றைக்கி பார்க்குறது வந்து யோர்க் சென்ட்ரிபிகர் சிலர் வைக்கேல solid state starter பேனலில் வந்து இந்த SCR solid state starterல SCR ஸ்க்ரீனில் இந்த டெம்பரேச்சர் எப்படி வேலை செய்யுது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தான் ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது தான் இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம். இப்போ இதில் டிஸ்பிளே ஆகுது வந்து 74 லாஸ்ட். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பம்பொண்டால் தான் இந்த பேனல் பேனலை வந்து கூல் பண்ணுறது. இந்த கூலண்ட் பம்பால் இதாக இருக்குது பம்ப். பட் இது வந்து லிக்விட் கூல் சிஸ்டம். அதுக்கப்புறம் இந்த கண்டென்சர்லேருந்து தண்ணி பார் இருக்குது, கண்டென்சர் வாட்டர் இதாக இருக்குது. இந்த கண்டென்சர் வாட்டராக கனெக்ட் பண்ணிட்டு அப்போ அது ஒரு ஹோஸ் வந்து த்ரூவாக அப்படி போகிறாங்க. அப்படி வந்து இந்த பேனலில் பின்னுக்கு இப்படி இந்த ஹோஸ் கனெக்ட் ஆகும். இது வந்து கனெக்ட் ஆகி இந்த ஹோஸ்வலால் பேனல் உள்ளுக்கு போகும். கண்டென்சரில் இந்த வார அந்த லைனும் அதுக்கப்புறம் கூலண்ட் பம்பால் போகிற லைனும் கண்டென்சரில் வர லைன் அப்படி மறுவ ரிட்டர்ன் கண்டென்சர் உள்ளுக்கு போகும். கூலண்ட் பம்ப் கண்டினியூ இந்த கூலண்ட் இதில் இருக்குது. இதில் இந்த மேலே ஓப்பன் பண்ணி இதில் கூலண்ட் சேஞ்ச் பண்ணாலும் இங்கே இந்த இதால் ட்ரெயின் பண்ணி மஸ்ட் பி இயர்லி சேஞ்ச். அதுதான் யோர்க் வந்து அதில் அவங்க இது மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது இந்த சம்டைம் இந்த ஹோஸ் ப்ளொக் ஆகும், டெம்பரேச்சர் ஹை ஆகும். அப்போ இந்த கூலண்ட் சம்டைம் கலர் மாறும். அது வந்து லைட் பிங்க் கலரில் தான் நிற்கும். இப்போ லைட் ப்ளூ கலர்லேயும் வரும். அப்போ அது கலர் சேஞ்ச் ஆகி சும்மா ரஸ்ட் கலரு மட் கலர் ஆகினா ப்ரௌன் கலர் மாதிரி ஆகினா அதை சேஞ்ச் பண்ணணும். அப்போ இது ரன்னிங் டைமில் நார்மலாக 110, 120, 130, 135 அப்படியே போயிட்டு கொண்டு மேக்ஸிமம் இவங்க டிசைன் பண்ணிக்கிற வந்து ப்ரோக்ராம் பண்ணிக்கிற 212 ஃபahrenheit போனேன்டா சிஸ்டம் ஷட் டவுன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக் ஷட் டவுன். அது இப்போ இது 75 இருக்குது. பம்ப் ஆஃப் 110 இது ரீச் ஆகினேன்டா யூனிட் ஸ்டார்ட்டில் இருந்தாலும் சரி யூனிட் ஆஃபில் இருந்தாலும் சரி சிலர் பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். கூலண்ட் வந்து சர்க்குலேஷன் ஆகிக்கொண்டே இருக்கும். பிலோ 109 ஆவங்காட்டியும் ஏதாவது எல்லாம் 110ல் 110ல் இருக்கிறது. 109 ஆவங்காட்டியும் எல்லாமே 109 ஆவங்காட்டியும் பம்ப் கண்டினியூ ரன் ஆகிக்கொண்டே இருக்கும். அதுதான் இதில் ஃபங்க்ஷன். அதே மாதிரி இப்போ எங்களோட டெம்பரேச்சர் இதில் கூடிக்கொண்டே போகிறேன்னா கட்டாயமாக இந்த ஹோஸ் ப்ளொக்காக வரும். அப்போ இந்த ஹோஸில் இந்த லைனை கலட்டிட்டு இந்த கிளாம்ப் தண்ணி இதை கலட்டிட்டு க்ளீன் பண்ணணும். எங்களுக்கு அங்கிட்டால தண்ணியை திறந்து இங்கிட்டால ட்ரெயின் பண்ணினா ப்ரெஷரில் தண்ணி வரும். இப்போ இது க்ளோஸ் பண்ணிட்டு சிலர் ஆஃபில் டைமில் தான் அதை நார்மலாக செய்கிறேன். சிலர் ஆஃப் ஆக்கிட்டு தான் நாங்கள் கூலண்ட்டும் சேஞ்ச் பண்ணுறோம். இப்போ இந்த சிலர் இப்போ ரன்னிங்கில் இருக்கு. ஆனால் டெம்பரேச்சர் வந்து எல்லாமே 110க்கு பார்க்க 110 ஃபahrenheit பார்க்க குறைவாக தான். அப்போ இதில் இப்போ பம்பு ஓஃபாக தான் இருக்கணும். இது படி எங்களோட ப்ரோக்ராம் படி. அப்போ பம்ப் வந்து எப்படி ரன் ஆகுறேன்னா இது இப்போ 3 தெர்மிஸ்டர் இருக்குது. இதில் கனெக்ட் பண்ணிக்கு இந்த போர்டில் உங்களுக்கு ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அப்போ அந்த போர்டு வந்து மெயின் போர்டோட கண்டினியூ வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கொண்டே இருக்கும். அந்த க்ரீன் லைட் ஒன்றும் ரெட் லைட் ஒன்றும் பிளிங்க் பண்ணுற வந்து பிளிங்க் ஆகிக்கொண்டே இருக்கும் எவ்ரி 2 செகண்ட். அது பிளிங்க் ஆகுற வந்து என்னதுன்னா கம்யூனிகேஷன் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்து டேட்டா ரிசீவ் பண்ணுற டேட்டா அவுட் பண்ணுற இந்த ரெண்டு கடையிலையும் வந்து நாங்கள் கம்யூனிகேட்
கம்யூனிகேட் பண்ணி கொண்டிருக்கிறதுக்காக தான் அது இதாகும். இப்போ இந்த பம்ப் ஆஃப் ஆகிருக்குது. அப்போ எப்போ மரம் 110 ஆகுமா அதில் பம்ப் ஒன்று ஆகும். அதுதான் இதில் ஃபங்க்ஷன். இதுதான் நம்ம எஸ்சிஆரில் வந்து எஸ்எம்பிள் இப்போ வெளியே எடுத்துக்கிறேன். நாங்கள் சின்ன ரிப்பேர் ஒன்றுக்கும் இப்போ ஹோஸ் பேக் சைடில் வந்து இதுக்கு தான் கனெக்ட் ஆகும். உங்களை தண்ணி கண்டென்சர் லைனில் ஓட்டர் கனெக்ட் ஆகும். இதில் நான் இந்த நொப்பை கலட்டிக்கணும். இப்போ இதில் வந்து கூலண்ட் கனெக்ட் ஆகும். அப்போ இதுதான் ஹீட் எக்ஸ்சேஞ்சர். இதில் இந்த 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 துண்டு தான் ஹீட் எக்ஸ்சேஞ்சர். அப்போ இதுள்ளுக்கு தான் தண்ணி இதுவும் போயிட்டு அது ரெண்டுள்ளுக்கும் வந்து ரெண்டு பேர் சீல் பண்ணிக்கு சென்டரால் தண்ணியும் இது இன்றைக்கி இதுதான் நம்ம எஸ்சிஆர் எஸ்எம்லி இன்னைக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் ஒன்றுக்கு இதை கழட்டிக்கிறோம். அப்போ இந்த கீழே பஸ் பாரால் இந்த இதில் இப்போ கீழே கனெக்ட் ஆகிக்கு மேலே மோட்டருக்கு போகிற வயர் நாங்கள் கழட்டிக்கிறோம். மோட்டருக்கு போகிற வயர் ரெண்டு வயர் அதில் கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த கூலண்ட் பம்புக்கு போகிற கிளிப் தான் இது 110 பவர் போர்டு கனெக்ட் ஆகும். அது நான் போர்டை காட்டணும். இதுதான் கூலண்ட் பம்ப். இன்றைக்கி மெயின் பிரேக்கர் தான் இது. இதுதான் எஸ்சிஆர். இன்னைக்கு முன்னுக்கு வந்து இப்படி போர்டு வரும். இன்னைக்கு இந்த ஏரியாவில் இன்னைக்கு போர்டு வரும். இந்த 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 இதில் போர்டு வந்து அப்படி செட் ஆகும். வேறுக்கு இன்கமிங் பவர் இதில் மெயின் பவர் இது வந்து அனோடு கேத்தோடுன்ற இது. அப்போ இது வந்து ஷார்ட் ஆகிருக்குதா ஓப்பன் ஆகிக்குதான்னு எல்லாம் நாங்கள் செக் பண்ணலும். இந்த அனோட் கேத்தோடில் வந்து நாங்கள் வந்து ஓம்ஸ் செக் பண்ணுறோம். மெகா ஓம்ஸ் எத்தனை இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்போ அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அவங்களோட மெனுவலை பார்த்துட்டு அது மாதிரி செக் பண்ணுறோம். அப்போ இது தான் வந்து ஃபிகர் போர்டு இங்கே மெயின் போர்டோட கம்யூனிகேஷன் பண்ணது. இதுதான் எஸ்சிஆரை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது இதுதான். அப்போ இதாக இருக்குது வந்து இதுதான் பம்ப் கனெக்ட் ஆகுறது 110 லைன் J12. இது 3 தான் 3 தெர்மிஸ்டர் கனெக்ட் ஆகுற J2 J3 J4 இதாக இருக்குது. அதுதான் இதுதான் தெர்மிஸ்டர். இதாக இருக்குது. இந்த கிளிப் வந்து இந்த கிளிப் இதில் கனெக்ட் ஆகும். 3 எஸ்சிஆர்லேயே 3 இதுலேயும் கனெக்ட் ஆகும். அப்போ என்னது இதில் டெம்பரேச்சரை வந்து எங்களோட இந்த டெம்பரேச்சரை மெயின் போர்ட் வந்து ரிசீவ் பண்ணும். இதில் டெம்பரேச்சர் எத்தனைண்டு அப்போ டெம்பரேச்சர் 110க்கு பார்க்க போனேன்னா கூலண்ட் பம்ப் ஒன்றாகும். ஈவன் சிலர் ஓப்பில் இருந்தாலும் சரி ஒன்றில் இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் 212 ஆகினு சொன்னா யூனிட் ஷட் டவுன் ஆகிரும். நார்மலாக 150 160 போகிறேன்னா நாங்கள் செக் பண்ணணும் என்ன பிரச்சனைண்டு. அப்போ 109 ஆகினா பம்ப் ஆஃப் ஆகிரும். இதுதான் இதில் ஃபங்க்ஷன். காய்ஸ் இதில் வந்து இந்த பம்ப் இந்த போர்டில் இருக்கிற மற்ற ஃபங்க்ஷன் எல்லாம் நாங்கள் ஒரு டைமுக்கு உங்களுக்கு எல்லாம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா